ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரயில்வே ட்ராக் சம்மந்தமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ட்ரெயினில் அதிகம் ட்ராவல் பண்ணியிருப்போம். அந்த ட்ரெயின் போகிற ட்ராக்கில் சரௌண்டிங்கில் கற்கள் போட்டிருப்பாங்க. அதுக்கான ரீசன்ஸை என்னன்றது இந்த வீடியோ பார்க்கலாம். ரயில்வே ட்ராக்ஸ் பகல் நேரங்களில் ஹீட்னால் எக்ஸ்பேண்ட் ஆகும், நைட் நேரங்களில் கோல்டில் ஷ்ரிங்க் ஆகும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த கற்கள் ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நாய்ஸ் அப்சர்விங் கெப்பாசிட்டி மற்றும் வைப்ரேஷன்ஸை வித்ஸ்டாண்ட் பண்ணவும் முடியும். இதோட மழை பெஞ்சாலும் ஈஸியாக ட்ரெயின் ஆகிடும். மேலும் எந்த ஒரு செடியோ இல்லை புல்லோ வளர்வதற்கும் வாய்ப்பு இல்லை. இது போன்ற ரீசன்ஸ்னால தான் ரயில்வே ட்ராக்ல கற்கள் போட்டு வச்சிருக்காங்க. டியூ டு வைப்ரேஷன் இந்த கற்கள் உராய்வின் காரணமாக சைஸ் குறைஞ்சிட்டே போகும். ஸோ அதை பீரியடிக்கலாக ரீஃபில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ளே வரும். அதாவது மெட்ரோ ரயிலுடைய ட்ராக்ல கற்கே கிடையாது, அது ஏன் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.